ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி நீங்கள் உங்கள் கரண்ட் சிட்டிஸ்லேருந்து 100% ஹைக்குக்கு மூவ் ஆகுறது அப்படிங்கிறத பார்த்தா பார்க்க வரும். ஸோ இப்போ இருக்க ஐடி மார்க்கெட்டில் நிறைய பேர் அவங்க கரண்ட் சிட்டிலேருந்து 100% ஹைக் எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் ஒரு சில பேர் 30 to 50% ஹைக் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஹெச்ஆர்ஸ்ட்டை என்னென்ன மாதிரியான நெகோஷியேஷன் ஸ்கில்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், ப்ளஸ் அதே மாதிரி நீங்கள் என்னென்ன மாதிரியான டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட கரண்ட் சிட்டிஸ்லேருந்து நீங்கள் 100% ஹைக்குக்கு மூவ் ஆகலாங்க பற்றி தான் இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ என்னோட நேம் நவீன். நான் மோர் தென் 1+ இயர்ஸ் ஐடியில் ஹெச்ஆராக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நம்மளோட சேனல் ரெகுலராக டே பை டே வீடியோஸாக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஐடியில் ஜாப் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லெட் கெட் இன் த வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட் டைப்பே பார்த்தீங்கன்னா, நீங்கள் 100% மொதல் ஹைக் எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு எல்லாத்தாலையுமே 100% ஹைக் மூவ் ஆகிட முடியுமானா கண்டிப்பாக டவுட் தான். பிகாஸ் உங்களோட கரண்ட் மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களால் ஹைக் மூவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க ரோலுக்கு 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு ரோல் ஒர்க் பண்ணுறீங்க. உங்களோட 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுக்கு இப்போ கரண்ட்டாக மார்க்கெட்டில் ஒரு 20 LPA வரையும் மேக்ஸ் கொடுக்க முடியும் எல்லா கம்பெனிலாம். அப்படின்னா நீங்கள் ஒரு 10 LPAயில் இருக்கீங்க, இல்லை ஒரு 8 LPAயில் இருக்கீங்க அப்படின்னா தான் உங்களால் 100% ஹைக், அதாவது இந்த 10லேருந்து 20 LPAக்கு போக முடியும். இல்லை நீங்கள் ஆல்ரெடி நிறைய கம்பெனி ஜம்ப் அடிச்சு ரீசெண்டாக 1 இயர் முன்னாடி தான் ஜம்ப் அடிச்சிருக்கீங்க, அடித்து இப்போ 16 LPAயில் இருந்துகிட்டு இருக்கீங்க. பட் உங்களோட ஹையஸ்ட் மார்க்கெட் வேல்யூவே 20 அப்படின்னா நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் உங்களால் அந்த 20 இல்லை மேக்ஸ் 22 தாண்டி போக முடியாது. ஸோ அந்த 100% ஹைக் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் கேஸ் டு கேஸ் சினாரியோ மாறும். ஓகேங்களா? நீங்கள் ரியலாகவே லெஸ்ஸான சிடிசி வாங்கிட்டு இருக்கீங்க, உங்கள் மார்க்கெட்டில் கம்மியான சிடிசி தான் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தான் உங்களால் 100% உங்களோட மார்க்கெட் வேல்யூவுக்கு போக முடியும். ஸோ எல்லாத்தாலையுமே 100% எல்லா டைம் மூவ் பண்ணிட முடியுமானா மூவ் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ உங்களோட மார்க்கெட் வேல்யூவை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வரையும் புஷ் பண்ணி எவ்வளோ பர்சன்டேஜ் மூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எப்படி உங்கள் மார்க்கெட் வேல்யூவை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஸோ உங்களோட கூடயே ஒர்க் பண்ணிட்டு இருக்க உங்கள் கொலிகை எங்கேயாவது ஜம்ப் பண்ணி வேறு கம்பெனிக்கு போயிருக்காரு அப்படின்னா அவருக்கு எவ்வளோ பேக்கேஜ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அதையும் உங்களோடதையும் கம்பேர் பண்ணி பார்த்தா உங்களுக்கு என்ன ஸ்டேஜில் நீங்கள் இருக்கீங்க, மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ வரை தந்துட்டு இருக்காங்க தெரிஞ்சுக்கலாம். இல்லை வேறு ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு இருக்காங்கன்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை நீங்கள் ஜஸ்ட் நௌக்கரியில் உங்கள் ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிங்கனாவே ஹெச்ஆர்ஸ் கால் பண்ணி ஜாப் பார்த்துட்டு இருக்கீங்களான்னு கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் 10 LPAயில் இருக்கீங்கன்னா ஜாப் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் கேட்குறப்போ 15க்கு அவங்க ஓகேன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ இன்னும் ஜாப் மார்க்கெட் வேல்யூ உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நெக்ஸ்ட் கால் வரப்போ 18, 20 கேட்டு பார்க்கணும். ஸோ அப்படி கேட்குறப்போ நீங்கள் நெகோஷியேட் பண்ணுறப்ப தெரிஞ்சுக்கலாம் எது வரையும் ஹெச்ஆர்ஸ் உங்களுக்கு தராங்க அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் 20க்கு ஹெச்ஆர்ஸ் ஓகே சொல்கிறாங்கன்னா அப்போ உங்கள் மார்க்கெட் வேல்யூ 20 வரையும் கூட போகிறதுக்கு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதுக்கப்புறமேல் நீங்கள் பேப்பர் போட்டு நெகோஷியேட் பண்ணி அவ்வளோ தூரம் மூவ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே உங்களோட கரண்ட் மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறது. ஸோ இப்போ உங்களோட கரண்ட் மார்க்கெட் வேல்யூ இப்போ உங்களுக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பி ஸ்ட்ராங் ஆன் யுவர் நம்பர் ஃப்ரம் பிகினிங் இட் செல்ஃப். அதாவது உங்களோட மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 20 தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ ஹெச்ஆர் சைட்லேருந்து உங்களுக்கு கால் வருது அப்படின்னா நீங்கள் 10லேருந்து 20 டேரெக்டாக கேட்டுறாதீங்க. ஒரு 15 கேட்குறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் இருக்க அந்த ஹெச்ஆர் ரெக்ரூட்டர்ஸ்ட்டேருந்து நீங்கள் பேசுகிறப்ப அவங்க 15லேருந்து குறைக்க ட்ரை பண்ணுவாங்க, 13 இல்லை 14 வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்டாண்டர்டாக 15லேயே ஸ்டாண்டர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ 15லேயே நீங்கள் நின்னும் அவங்க ப்ராசஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எங்களாம நார்மல் ஹெச்ஆர் ரெக்ரூட்டர்னா அடுத்த ஹெச்ஆர் மேனேஜர்கிட்ட உங்களை கால் மூவ் ஆகும். அவங்க கால் பண்ணி திருப்பி உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு நெகோஷியேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த ஸ்டார்டிங் ப்ரொசீஜரில் உங்களுக்கு 15 ஓகே பண்ணி அடுத்த ப்ரொசீஜர் போனாவே மோஸ்ட்லி நீங்கள் கேட்டிருந்த பட்ஜெட் தரத்துக்கான சான்சஸ் 90% இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அடுத்த மேனேஜர் கால் யார் கால் பண்ணாலுமே கூட நீங்கள் அதுலேருந்து இறங்கி வந்தாமல் நீங்கள் அதிலே ஸ்டாண்டப் ஆகி நின்னீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்வியூ ஸ்டேஜுக்கு ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்டர்வியூ ஸ்டேஜுக்கு அந்த மேனேஜர் காலை தாண்டி அடுத்தது உங்களுக்கு ப்ராசஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் கேட்குற அந்த விஷயம் கண்டிப்பாக கம்பெனியால் கொடுக்க முடியுங்கிறது 100% உறுதி. அதனால தான் ரெக்ரூட்டர்ஸ்லேருந்து உங்கள் ப்ரொஃபைல் ப்ராசஸ் ஆகிட்டு ப்ளஸ் மேனேஜர் கட்டி நீங்கள் அவ்வளோ பட்ஜெட் கேட்டிருக்கீங்க அப்படின்னா ப்ராசஸ் ஆகி நெக்ஸ்ட்டு இன்டர்வியூ கிளைண்ட் இன்டர்வியூ வரையும் உங்கள் ப்ரொஃபைல் போயிருக்கு. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கே ஒவ்வொருத்தர்கிட்டையும் 1 லட்சம் பேச குறைச்சிட்டே வந்துட்டிங்கன்னா நீங்கள் இன்டர்வியூவில் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேலு உண்மையிலுமே ரேட்டை ஃபுல்லாக குறைக்கிற ஹெச்ஆர் டிஸ்கஷன் இருக்குது. அப்போது இன்னும் ரேட்டை
குறைக்க ட்ரை பண்ணுவாங்க. மேபி உங்களோட டெக்னிக்கலாக நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா இன்னும் ப்ரைஸை ட்ராப் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் மெயின் ஹெச்ஆர் அந்த ஃபைனல் ரவுண்டில் கொஞ்சம் ட்ராப் பண்ணி இறங்கினீங்கன்னா கூட ஓகே. பட் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்க இடத்துல உங்களோட ப்ரைஸை குறைக்காமல் அதிலே ஸ்ட்ராங்காக நில்லுங்க. மேபி அவங்க வேண்டான்னு சொன்னாங்க, கால் வச்சிட்டாங்கன்னா மேபி ஒன் டே கழிச்சு என்னாச்சுன்னு கேட்டு பார்த்து இல்லைங்க பட்ஜெட் செட் ஆகலைன்னு சொன்னாங்கன்னா வேணால் குறைச்சி பாருங்களேன் ஒழிஞ்சு அந்த கால்லேயே உங்களோட காலை பிகினிங்லேயே குறைக்காதுங்க. ஏன்னா பிகினிங்லேயே குறைச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு லெவலும் போக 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 உங்களோட பட்ஜெட் இன்னும் குறைஞ்சிக்கிட்டே போயிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் செகண்ட் டிப். அண்ட் தென் தேர்டாக என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா கெட் ஆஃபர் அண்ட் நெகோஷியேட். ஆஃபர் வாங்கிட்டு அதுக்கு மேலே நெகோஷியேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா மோஸ்ட்லி இப்போ நீங்கள் ஒரு 10 LPL இருக்கீங்க, உங்களோட மார்க்கெட் வேல்யூ 20ன்னு வச்சுக்கலாம் பல எக்ஸாம்பிள் படி. ஓகேங்களா? இப்போ நீங்கள் 10லேருந்து டேரெக்டாக 100% 20 கேட்டிங்கன்னா எந்த கம்பெனி உங்களுக்கு இன்டர்வியூவே ஷெடியூல் பண்ண மாட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்குறப்போ 30 to 50% ஃபஸ்ட்டு அதுக்கு அக்செப்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் 50% ஹைக்கில், அதாவது 15 LPக்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி மூவ் ஆகி ஒன்று அவங்கள்ட்ட ஆஃபர் இல்லை பிரேக்கப்போ வாங்கி வச்சுங்க. அதுலேருந்து நெக்ஸ்ட் நெகோஷியேட் 2 lakhs பண்ணி இப்படி தான் நீங்கள் நெகோஷியேட் பண்ணி டேரெக்டாக உங்களோட 100% ரீச் பண்ண முடியுமே ஒழிஞ்சு நான் 100% தான் நான் போவேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரே 100% நின்றுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஜாப் ஆஃபர்ஸோ இல்லை நிறைய இன்டர்வியூஸும் நிறைய கம்பெனிஸை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிவிடுவீங்க. அதனால் எப்போவுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போக ட்ரை பண்ணிங்க. இப்போ எங்ககிட்டே வந்து டேரெக்டாக எந்த ஆஃபருமே இல்லாமல் 100% கேட்டால் கண்டிப்பாக மூவ் பண்ண மாட்டோம். எந்த கம்பெனிஸில் இருக்க எந்த ஹெச்ஆர்ஸோட மைண்ட் செட் ப்ளஸ் விஷயங்களும் இதுதான். ஸோ அதனால் நீங்கள் 100% போகணும்னா அட்லீஸ்ட் இப்போ நீங்கள் உங்களை கரண்ட் சீட்லேருந்து 50, 70, 80% ஹைக்கு ஒரு ஆஃபர் இருக்குன்னா அதுலேருந்து புஷ் பண்ணி 100 போகலாமே ஒழிஞ்சு நாம் என்னன்னு சொல்லி டேரெக்டாக 100 கொடுக்க மாட்டாங்க. ஈவன் உங்களோட மார்க்கெட் வேல்யூ 100 வரையும் போகலான்னு இருந்தால் கூட. ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரே ஃபஸ்ட்டு ஜம்ப்லேயே 100 போகும்னு நினைக்காம ஒவ்வொரு இதாக நெகோஷியேட் பண்ணி 100 தான் உங்களால் மூவ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு 50%லேருந்து 50க்கு ஆஃபர் வாங்க. ஃபஸ்ட்டு 50% ஹைக்கில் ஆஃபர் வாங்க. அடுத்து 70, 80, அதுக்கப்புறம் 100%க்கு புஷ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். அடுத்து 4th ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஏ இமீடியட் ஜாயினில் அட்லீஸ்ட் 15 days. எல்லாரும் பண்ணுற என்ன தப்புனா ஏன்னா லாஸ்ட் வரைக்கும் டேட் இது முடிஞ்ச அடுத்த நாளே போய் வேலையில் ஜாயின் பண்ணிடுது. நீங்கள் ஜம்ப் கஷ்டப்பட்டு அடிக்கிறதே நல்ல ஒரு ஹைக் வேணும்னு சொல்லிட்டு அந்த ஹைக் வாங்கி ஒரு கம்பெனியில் போய் செட்டில் ஆகிட்டிங்கன்னா அடுத்த 2 வருஷம் 3 வருஷம் அந்த 5 வருஷம் அந்த கம்பெனியில் இருக்க போகிறீங்க. பெருசாக ஹைக் போட்டுற மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஜம்ப் ஒவ்வொரு வாட்டி பண்ணுறப்பையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக டைம் எடுத்து நிதானமாக போகணும். லாஸ்ட் வீக் முடிஞ்சோன்னே போயிடக்கூடாது. நீங்களே நோட் பண்ணியிருப்பீங்க உங்களுக்கு 90 days நோட்டீஸ் பீரியட் இருந்தாலும் கடைசி 15 காலில் தான் எல்லா இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணுவோம். ஏன்னா இப்போ இருக்க மார்க்கெட்டில் ஐடியில் எங்களுக்கு இருக்க ரூலே பார்த்தீங்கன்னா 15 days லெஸர் தென் இருக்கவங்களுக்கு தான் மோஸ்ட்லி எல்லா கம்பெனி இன்டர்வியூ ப்ராசஸ்க்கே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதனால தான் உங்களுக்கு 15 நாள் கிட்ட இருக்க மட்டும் நிறைய இன்டர்வியூஸ் கால் வருது. ஓகேங்களா? அது இமீடியட் ஜாயினராக நீங்கள் இருந்துட்டீங்கன்னா ரொம்ப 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 அதிகமான கால்ஸ் வரும். ஓகேங்களா? அதனால் லாஸ்ட் ஒர்க்கிங் டேட் முடிஞ்சோடனே இப்போ உங்களுக்கு 70% ஹைக்கில் தான் இப்போ உங்களுக்கு ஆஃபர் இருக்குன்னா உடனே ஜாயின் பண்ணிடாதீங்க. எல்லா இடத்துலையுமே எனக்கு ஒரு பிரேக் வேணும், 10 days 15 days வேணும்னு சொல்லி அந்த டைமை தாண்டி ஜாயின் பண்ணுற மாதிரி ஆஃபரை வாங்கி கையில் வச்சுங்க. அந்த மாதிரி ஹெச்ஆர்ஸ்டி கன்வே பண்ணி மூவ் பண்ணி வைங்க. அப்படின்னா தான் நீங்கள் இமீடியட் ஜாயினர்ஸாக அந்த 15 days இருக்கப்போ இன்னும் நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணலாம். நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணாமல் 100லேருந்து 150% ஹைக்கோட உங்களால் ஈஸியாக மூவ் ஆக முடியும். ஸோ ப்ளீஸ் லாஸ்ட் வீக் நெட் முடிஞ்ச அடுத்த நாளே போய் ஜாயின் பண்ணணும்னு நினைக்காதீங்க. வெயிட் பண்ணி உங்கள் மார்க்கெட் வேல்யூவை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்பில் மூவ் பண்ணி கரெக்டான பேக்கேஜில் கரெக்டான கம்பெனிஸில் போய் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? பொறுமையாக டெசிஷன் எடுங்க. அந்த ப்ரெஷரில் லாஸ்ட் வீக் முடிஞ்சோன்னே ஜாயின் பண்ணி ப்ரெஷர் இல்லாமல் 15 நாள் பிரேக் எடுத்து இதுக்காகனே யோசிச்சு இதுக்காகனே நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணி மூவ் ஆகுங்க. அண்ட் தென் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் இந்த மாதிரி ஃபைனல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஒரு 5 ஆஃபர் வச்சுருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 3rd, 4th ஹையர் சிட்டிஸில் இருக்க ஆஃபரில் இருக்க கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல கம்பெனி. ஆனால் டாப் 100 இல்லைனா 120% ஹைக்கில் வந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிட் லெவல் கம்பெனிஸ் தான். பட் ப்ராஜெக்ட்டும் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியலை. பட் ஆனால் இந்த கம்மியாக இருக்க கம்பெனிக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. பட் பட்ஜெட் உங்களுக்கு இடிக்குது. இந்த மாதிரி சினாரியோலேருந்து என்ன பண்ணால் மோஸ்ட்லி நான் ஹேண்டில் பண்ண வரையும் எல்லாருமே ஆஃபர் வாங்கினதுக்கப்புறம் திருப்பி காலே எடுக்க மாட்டுறாங்க. திருப்பி அவங்க நம்மக்கிட்ட இன்ட்ரெஸ்ட் காமிச்சு கூட எனக்கு இந்த மாதிரி பட்ஜெட் இருக்குது உங்கள் கம்பெனியில் பண்ணித்தர முடியுமான்னு கேட்கறதுக்கு கூட கால் எடுக்க மாட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. மேபி உங்களுக்கு தேடாவோல ஃபஸ்ட்டு நீங்கள் ஆஃபர் வாங்கின கம்பெனியை கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்ல ஸ்ட்ராங்கான நல்ல கம்பெனி அப்படின்னா அங்கே இருக்க ஹெச்ஆர்ஸ்ட்டை போயிட்டே கூட நெகோஷியேட் பண்ணுங்க. ஏன்னா எந்த ஐடியில் இருக்க எந்த எம்ப்ளாயுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஆஃபர் எடுத்துகிட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணுறது கிடையாது. ஏன்னா எல்லா ஹெச்ஆர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் ஜெனுவனாக நீங்களே போயிட்டு நீங்கள் கொடுத்த ஆஃபர் இது, அதுக்கப்புறமே என்னோட ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி நான் இவ்வளோ ஆஃபர் வரையும் மூவ் ஆயிருக்கேன், எனக்கு இவ்வளோ பேக்கேஜில் இருக்குது, ஐ எம் இமீடியட்
இமீடியட் ஜாயினர், நான் இதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், உங்களால் இதில் எவ்வளோ தூரம் வரையும் மேட்ச் பண்ண தர முடியும்னு கேளுங்க. மேபி நீங்கள் வச்சிருக்க அந்த சிடிஎஸ்கே கூட அந்த ஹெச்ஆர் மேட்ச் பண்ணி தரலாம், இதுலேருந்து அதோட கொஞ்சம் கம்மியாக மேட்ச் பண்ணி தரலாம். பட் கம்பெனி ஸ்ட்ராங்காக இருக்குது, ப்ராஜெக்ட் ஸ்ட்ராங்காக இருக்கனால நீங்கள் அந்த கம்பெனி கூட அக்செப்ட் பண்ணி போகிற சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பழைய ஆஃபர் எல்லாமே விட்டு தள்ளிட்டு டாப்புக்கு மட்டும்தான் போகணுங்கிற மைண்ட் செட் வைக்காதீங்க. திருப்பி பழைய ஆஃபரில் இருக்க ஹெச்ஆர்ஸ்கே கான்டாக்ட் பண்ணி ஜெனுவனாக எனக்கு இப்படி இருக்குங்க, இதுதான் என் சினாரியோ, நீங்கள் எனக்கு இது மேட்ச் பண்ணி எனக்கு பெனிஃபிட்டாக கொடுத்தீங்கன்னா உங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நெகோஷியேட் பண்ணி அதுக்கப்புறம் மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி நெகோஷியேட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு பட்ஜெட் இருந்தால் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணி உங்கள்கிட்ட பேசி அடுத்தடுத்த ஃபர்தர் ஸ்டெப் மூவ் பண்ணுவாங்க. பட்ஜெட் இல்லைனா இல்லைங்கன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் அடுத்து பார்க்கலாம். பட் ப்ரீவியஸ் கம்பெனி சுத்தமாக பேசவே பேசாமல் அப்ஸ்காண்ட் ஆகிற மாதிரி நீங்கள் அந்த மாதிரி மூவ் பண்ணாதீங்க. அது மேபி நீங்கள் நல்ல கம்பெனி இல்லாமல் ஒரு டாப் ஹைக் தராங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிட் லெவல் கம்பெனியில் போய் மாட்டிக்கிட்டு திருப்பி ரெசன் வந்தோன்னா அங்கேருந்து உங்களை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க, அந்த மாதிரி சினாரியோவில் போய் மாட்டிக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ பின்னாடி இருக்க கம்பெனிலையும் பொறுமையாக எடுத்து பேசி நெகோசியேட் பண்ணலாம். ஸோ மோஸ்ட்லி அப்படி பண்ணவும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ மார்க்கெட்டில் நிறைய பேர் யாரும் அப்படி பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால தான் ஒரு டிப்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன இந்த 5 டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், பட் அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இப்படி தான் அப்படிங்கிற ப்ராசஸ் புரிஞ்சிருக்கும். இல்லை ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புதுசாக இருந்திருக்கலாம். ஸோ உங்களுக்கு எனிவே உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குனாலும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கீழே என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், நீங்கள் டேரெக்டாக இன்ஸ்டாகிராமில் வந்து கூட உங்களோட டவுட்ஸை நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஐடியில் ஜாப் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ரெகுலராக ஐடி பேஸ் பண்ண வீடியோஸ் தான் போட்டுட்டு இருக்கோம். வீடியோ ஃபைனல் வரை பார்த்துக்கு தேங்க்யூ ஸோ மச் guys. This is your HR Naveen signing off.